நடிகலாம் வர மாதிரி இருக்கு. சும்மாதான் மங்காளி. யார் மங்காளி இவங்களா? நம்ம வடக்கன்ஸ் வடநாட்டுல இருந்து 15 பேரை இறக்கிருக்கேன் வேலைக்கு. இப்ப நம்ம ஆளு எல்லாம் நம்ம ஆளு 15 பேர்லாம் வெளில ஏத்திட்டேன். என்ன நோண்டா காலையில 7 மணிக்கு டெம்பா பிடிச்சி வராங்க வயக்காட்டுக்கு. 2 மணிக்கெல்லாம் மணி ஆச்சுன்னு சொல்லி கிளம்பிடுறாங்க. இது கிணத்துல ஒருவேளை உணவு 2 வேளை போண்டா டீ நல்லா டீயை குடிச்சு புட்டு நல்லா வெத்தலை பாக்க போட்டுட்டு அந்த வரப்புல உட்காந்து பொழிச்சுன்னு தூக்கிட்டு அடுத்தவே முண்டாட்டி கதை பேசிட்டு இருக்காளுவ. 10 நாள்ல முடிய வேண்டிய வேலையை 20 நாளைக்கு இழுக்குது இந்த கிளடு கட்டையிலுவ. இவங்க அப்படி இல்ல, 10 நாள்ல முடிக்க வேண்டிய வேலையை வெறும் 2 நாள்ல முடிச்சு சம்பளத்தை கம்பளம் கண் மாதிரி வாங்கிட்டு வடநாட்டுல குட்டியில தலையிட்டு போய் பிள்ளைய பத்தி வாங்கிட்டு போயிருவாங்க. இதுக்கெல்லாம் பவர் எங்க வருது இவங்களுக்கு? ஏன் பையா வாட் பவர்? अरे भाई एक पाक बड़ा पावर आ गया भाई இப்படியே இருந்தா வாரிச்சலாம் போயிரு பாய் பாத்து. अरे भाई 2 कल्याणी 5 सन बड़ा आ गया. இந்த பொல்லாத உலகத்திலே ஏன் என்னை படைத்தாய் இறைவா?